ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமைச்சா போச்சு. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட் சைட் மசாலா பூரி எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம மசாலா பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மசாலா பூரிக்கு நம்ம ஒரு சால்னா ரெடி பண்ணோம். அந்த சால்னாக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி 2 வெங்காயத்தை நல்லா பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு தண்ணி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உரலில் கொஞ்சம் 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா மிக்ஸி ஜாரில் கூட போட்டுக்கலாம். இப்போ சால்னா செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா வெடிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தோட பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ரா ஸ்மெல்லாம் ஈஸியாக போகும். தக்காளி வெங்காயம் ஈஸியாக வதங்கணுன்னா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக குக் ஆகும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டுலேயும் ஒரு ரா ஸ்மெல் வரும், அது போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ எல்லா ஸ்பைசஸும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ சால்னா வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு மூடி வச்சு அது நல்லா கொதி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் செஞ்சு வச்சுருந்தோம்ல, இப்போ அதையும் நம்ம சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மசாலா பூரிக்கு நான் இன்றைக்கி பூரி கடையில் ரெடிமேடாகவே வாங்கிட்டேன். அப்படி நீங்கள் வீட்டில் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எப்படி செய்யணுன்னு வீடியோ போடுறேன். பாருங்கள், நம்ம பூரிலாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மசாலா பூரிக்கு தேவையான எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். பூரி, சால்னா, பொரி, பட்டாணி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆனியன் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நான் அசம்பிள் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நமக்கு எவ்வளோ பூரி வேணுமோ அதை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பூரி சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம பொரி சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொரி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் பட்டாணி, நம்ம வேக வச்சுருக்க பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளோட சூப்பரான ரெடி பண்ணி வச்சுருக்க சால்னாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மசாலா பூரி சூப்பராக வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இதுக்காக நீங்கள் கடையிலலாம் போய் வாங்காதீங்க. அதுவும் இந்த டைமில் வெளியிலலாம் எங்கேயும் போகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய், see you in next video.